புத்தாண்டில் நம்பிக்கையின் கிசுகிசுக்கள் vs நாம் கனவு காணும் ஆண்டு எழுதப்படாத ஒரு கேன்வாஸ் vs எழுதப்படாத ஒரு கேன்வாஸ். புத்தம் புதிய ஆண்டின் வாயில்கள் வழியாக நாங்கள் பயமின்றி தைரியமாக அடியெடுத்து வைக்கிறோம். கடந்த காலம் எஞ்சியிருக்கிறது, அதன் பக்கங்கள் புரட்டப்பட்டன. பிரகாசமான நாட்களுக்காக நம் இதயங்கள் இப்போது ஏங்குகின்றன. வாயில்கள் மீண்டும் நம்பிக்கையுடன் விரிகின்றன. நீல நிற வானத்துடன் பரந்த கேன்வாஸ். ஒவ்வொரு நாளும் வளர ஒரு வாய்ப்பு. உயர, வீழ்ச்சி, கற்க, அறிய. இந்த வாயில்கள் வழியாக எதிர்காலம் அழைக்கிறது. திறந்த கைகளுடனும் முடிவற்ற சுவர்களுடனும் ஒன்றாக நாம் ஒளியை எதிர்கொள்வோம். மிகவும் பிரகாசமாக எரியும் கனவுகளை துரத்தவும். ஒரு கேன்வாஸ் காத்திருக்கிறது, தொடப்படாத அழகிய ஒரு வருடம் முன்னால் காணாத உலகம். ஒவ்வொரு தூரிகையிலும் ஒவ்வொரு பக்கவாதத்திலும் நாம் அழைக்கும் கனவுகளை நாங்கள் வடிவமைக்கிறோம். தடித்த நிறங்கள், நிழல்கள் மிகவும் பிரகாசமானவை. நாங்கள் எங்கள் பாதையை வரைகிறோம், ஒளியை துரத்துகிறோம். இதுவரை வரையப்பட்ட கோடுகள் இல்லை, நிழல்கள் வரையறுக்கப்படவில்லை. எதிர்காலம் இதயங்களை கண்டுபிடிக்க காத்திருக்கிறது. இந்த கேன்வாஸ் மென்மையாகவும் தெளிவாகவும் கிசுகிசுக்கிறது. ஒரு கதை தோன்ற காத்திருக்கிறது. ஒவ்வொரு விடியலிலும் நாங்கள் மீண்டும் தொடங்குகிறோம். மகிழ்ச்சி மற்றும் வலியின் கதையை எழுத வேண்டும். நட்சத்திரங்கள் சீரமைக்கப்பட்டது, ஒரு புத்தாண்டு பயணம். நட்சத்திரங்கள் சீரமைகின்றன, வானம் ஒளிர்கிறது. கீழே உள்ள அனைவருக்கும் வழிகாட்டும் விளக்கு. பாதைகள் தெரியாத புதிய ஆண்டு உதயமானது. இன்னும் அதன் வெளிச்சத்தில் நாம் தனியாக இல்லை. விண்மீன்கள் நம் வழியை குறிக்கின்றன. நாம் ஒரு புத்தம் புதிய நாளை தொடங்கும்போது ஒவ்வொரு அடியும் ஒரு கனவு, ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு வாய்ப்பு. எங்கள் தாளத்தை கண்டுபிடிக்க, நடனம் எடுக்க. மேலே நட்சத்திரங்கள் மற்றும் இதயங்கள் உள்ளே. ஒரு பயணம் தொடங்குகிறது, ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு நட்சத்திரத்துடனும் எங்கள் வழிகாட்டியை காண்கிறோம். நாம் முன்னேறும்போது பக்கவாட்டில் 2025 வாயில்கள் வழியாக நாங்கள் நம்பிக்கையுடன் நடக்கிறோம், எழுகிறோம், உயிருடன் இருக்கிறோம். கடந்த காலம் மறைந்து மென்மையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. முன்னோக்கி உலகம் நிரம்ப நம்முடையது. ஒவ்வொரு அடியும் ஒரு வாக்குறுதி, ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு வாய்ப்பு. எதிர்கால முடிவில்லா நடனத்தை ஆட. நட்சத்திரங்களின் மீது கண்கள் மற்றும் இதயங்கள் பிணைக்கப்படாத நிலையில் நாங்கள் பயப்படாமல், பயிற்றுவிக்கப்படாத ஆண்டை எதிர்கொள்கிறோம். வாயில்கள் திறந்த, பரந்த மற்றும் பிரகாசமானவை. ஒரு பாதை விரிவடைகிறது, ஒரு வழிகாட்டும் ஒளி. இந்த வாயில்கள் வழியாக நாங்கள் எங்கள் வழியை காண்கிறோம். புதிய எல்லைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் வரலாம். ஒரு கேன்வாஸ் காத்திருக்கிறது, மிகவும் தூய்மையானது, மிகவும் அகலமானது, காலத்தால் தீண்டப்படாதது, மறைக்க எதுவும் இல்லை. தூரிகை நம்முடையது, பக்கவாதம் நம்முடையது. நாம் விதைத்த விதைகளுக்கு ஒரு வெற்று ஸ்லேட். ஒவ்வொரு சாயலிலும் ஒரு கனவு பிறக்கிறது, ஒவ்வொரு நிழலிலும் ஒரு புதிய நாள் விடியல். அடுத்த ஆண்டு சொல்லப்படாத ஒரு கதை, வாழ்க்கையின் தலைசிறந்த படைப்பு. ஒவ்வொரு அடிக்கும் நாங்கள் எங்கள் பெயரை செதுக்குகிறோம். வெட்கமே இல்லாத கதையில் எழுதப்படாத ஒரு கேன்வாஸ், இன்னும் தெளிவாக. எதிர்காலம் காத்திருக்கிறது, பாதை இங்கே உள்ளது. நட்சத்திரங்கள் பரிபூரண கருணையுடன் இணைகின்றன. நேரம் மற்றும் இடம் மூலம் ஒரு அண்ட வழிகாட்டி. ஒரு புதிய ஆண்டு உதயமானது, முன்னோக்கி செல்லும் பாதை விண்மீன்களால் மெதுவாக வழிநடத்தப்படுகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கிசுகிசு, ஒவ்வொன்றும் ஒரு கனவு. ஒன்றாக ஒரு பிரகாசத்தில் பிரகாசிக்கிறது. நாங்கள் முன்னோக்கி பயணிக்கிறோம், பறக்கும் இதயங்களுடன். நட்சத்திரங்களை துரத்த, நமது ஒளியை கண்டுபிடிக்க. வானங்கள் ஒரு மௌன ராகத்தை ஒலிக்கின்றன, சந்திரனுக்கு கீழே பிரகாசமான ஒரு வாக்குறுதி. நட்சத்திரங்கள் சீரமைக்கப்பட்டன, எங்கள் ஆவிகள் உயர்கின்றன. விடியலை துரத்துகிறோம், வானத்தை தொடுகிறோம்.
இவற்றில் ஏதேனும் ஒரு பகுதியை நீங்கள் சரிசெய்ய விரும்புகிறீர்களா அல்லது புத்தாண்டுக்கான உங்கள் பார்வையை அதிகம் பேசும் ஒரு குறிப்பிட்ட கவிதை உள்ளதா? ஆண்டு வெளிவருகிறது, ஒரு வெற்று ஆணை, உங்களுக்கும் எனக்கும் பரந்த கேன்வாஸ். காலை வெளிச்சம் போல் பிரகாசமான நம்பிக்கையுடன் நாங்கள் எதிர்காலத்தின் பார்வையில் நுழைகிறோம். ஒவ்வொரு கனவும் ஒரு கிசுகிசு, மென்மையான, அமைதியான, பார்க்க காத்திருக்கும் ஒரு வாக்குறுதி. முன்னோக்கிச் செல்லும் சாலைகள் வளைந்தும் மாறலாம், ஆனால் நம் இதயத்தில் எரியும் நெருப்பு. நாம் கனவு காணும் ஆண்டு, நாம் தொடங்கும் ஆண்டு. ஒவ்வொரு இதயத்திலும் தைரியம் தைக்கப்பட்டது. ஒவ்வொரு மகிழ்ச்சியின் மூலமும் ஒவ்வொரு கண்ணீரிலும் நாம் பயமின்றி எதிர்காலத்தை துரத்துகிறோம். புத்தாண்டு குறைந்த கிசுகிசுக்களில் பேசுகிறது, முடிவற்ற பாதைகள், வளர கனவுகள். ஒரு அமைதியான நம்பிக்கை, ஒரு மென்மையான பல்லவி, வலியை துடைக்க ஒரு வாக்குறுதி. ஒவ்வொரு விடியலிலும் நாங்கள் மீண்டும் எழுகிறோம். குணப்படுத்த, சிரிக்க, சங்கிலியை உடைக்க. நிழல்கள் மூலம், நாம் தேடும் ஒளி மூலம், நம்பிக்கையின் கிசுகிசுக்கள் நம்மை மென்மையாக்குகின்றன. ஒவ்வொரு நொடியிலும் நம்பிக்கை ஒளிரும். ஒரு வழிகாட்டும் நட்சத்திரம், ஒரு நேசத்துக்குரிய கற்றை. அமைதியான வருடத்தில் கிசுகிசுக்கள் நம்மை எப்போதும் அருகில் கொண்டு வருகின்றன. நட்சத்திரங்கள் சீரமைகின்றன. ஒரு பிரபஞ்ச பாடல். நாங்கள் ஏறும்போது சாலை நீண்டது, ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் ஒளியுடனும், தூரம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பயணிக்கிறோம். மேலே வானம், கீழே பூமி. கனவுகளின் பாதை, செல்ல ஒரு வழி. விதியுடன் சரியான நேரத்தில் துடிக்கும் இதயங்களுடன் நாங்கள் நட்சத்திரங்களை துரத்துகிறோம், செல்லவும். அடுத்த ஆண்டு, ஒரு மாய நீரோடை. முடிவில்லாத கனவில் பிறந்த பயணம். நட்சத்திரங்கள் சீரமைக்கப்பட்டுள்ளன, எங்கள் பாதை தெளிவாக உள்ளது. வரும் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். ஒரு வருடம் காத்திருக்கிறது, சொல்லப்படாத உலகம். நடத்த நம்பிக்கைகளின் ஒரு சீலை. ஒவ்வொரு விடியலிலும் ஒரு கனவு தொடங்குகிறது. நாம் முன்னேறும்போது பயணம் சுழல்கிறது. நாம் கனவு காணும் ஆண்டு, நாம் உயரும் ஆண்டு. திறந்த இதயங்களுடனும் ஆர்வமுள்ள கண்களுடனும் நாங்கள் நட்சத்திரங்களை துரத்துகிறோம், வானத்தை தொடுகிறோம். காலப்போக்கில் விரியும் பாதைகள். ஒவ்வொரு சோதனையின் மூலமாகவும், ஒவ்வொரு வெளிச்சத்தின் மூலமாகவும் நாங்கள் எங்கள் வழியை கண்டுபிடித்தோம். நாங்கள் எங்கள் விமானத்தில் செல்கிறோம். ஒவ்வொரு இதயத்துடிப்பிலும், ஒவ்வொரு பிரகாசத்திலும் நாம் ஆண்டு, நாம் கனவு காணும் ஆண்டு வாழ்கிறோம். புத்தாண்டு மென்மையாகவும் தெளிவாகவும் கிசுகிசுக்கிறது. நடக்க வேண்டிய பாதைகள், வழிநடத்த கனவுகள். ஒரு மென்மையான நம்பிக்கை, ஒரு அமைதியான வேண்டுகோள். இதயங்கள் உயர்வதற்கும், ஆவிகள் சுதந்திரமாக இருப்பதற்கும். ஒவ்வொரு நொடியிலும் நம்பிக்கை மலரும். ஒவ்வொரு அறையிலும் இருளை விரட்டுகிறது. ஒவ்வொரு புதிய விடியலிலும் எதிர்காலம் ஒளிரும். எங்கள் கனவுகள் அனைத்திற்கும் ஒரு பிரகாசமான பாதை. கிசுகிசுப்பான குரல்களில், மென்மையான மற்றும் கனிவான. புத்தாண்டு பேசுகிறது, குணமடைகிறது, பிணைக்கிறது. ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு ஆரவாரத்துடன் நம்பிக்கையின் கிசுகிசுக்களை நாங்கள் அருகில் கொண்டு செல்கிறோம். நட்சத்திரங்கள் சீரமைக்கப்பட்டது, ஒரு புத்தாண்டு பயணம். நட்சத்திரங்களுக்கு கீழே பயணம் அழைக்கிறது, மெதுவாக விழும் பிரபஞ்ச ஒளியுடன். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு வழிகாட்டி, ஒவ்வொரு பாதையும் ஒரு கனவு. நாங்கள் அடிவானம், நிலையான கற்றை துரத்துகிறோம். ஆண்டு நட்சத்திர கருணையில் விரிவடைகிறது. நேரம் மற்றும் இடம் இரண்டிலும் ஒரு பயணம். நட்சத்திரங்கள் சீரமைக்கப்பட்டன, எங்கள் இதயங்கள் பறக்கின்றன. முடிவில்லா ஒளியில் பிறந்த பயணம். ஒவ்வொரு மணி நேரத்திலும், ஒவ்வொரு நாளும் நட்சத்திரங்கள் நமக்கு விதிக்கப்பட்ட பாதையை ஒளிரச் செய்யும். ஒன்றாக பிணைக்கப்பட்டு, ஒன்றாக இலவசம். நாம் இருக்க வேண்டிய இடத்தில் ஆண்டு நடக்கிறோம். இந்த கவிதைகளில் ஏதேனும் புதிய ஆண்டிற்கான உங்கள் பார்வையை படம்பிடிக்கிறதா அல்லது அவற்றை மேலும் செம்மைப்படுத்த விரும்புகிறீர்களா? உடைந்த வானத்துக்கு ஒரு ஹைக்கூ vs மறக்கப்பட்ட பாடலின் துண்டுகள் மற்றும் ஏக்கத்தின் சிம்பொனி vs மௌனத்தின் எடை. வார்த்தைகள் மிதிக்காத அமைதியில் ஒரு கணம் நீடிக்கிறது, பேசப்படாத நூல்.
இது அறையை அமைதியான விரக்தியில் மூடுகிறது. மௌனத்தின் கனம் தாங்க முடியாத அளவுக்கு கனமானது. ஒவ்வொரு மூச்சும் கடந்ததை விட சத்தமாக உணர்கிறது. நிழலாடிய கடந்த காலத்திலிருந்து எதிரொலிக்கும் உண்மைகள். சுவர்கள் வெளியிட முடியாத ரகசியங்களை வைத்திருக்கின்றன. ஒரு பலவீனமான போர் நிறுத்தம், ஒரு விரைவான அமைதி. கண்கள் சுருக்கமாக சந்திக்கின்றன, பின்னர் விலகிச் செல்கின்றன. மௌனம் என்ன சொல்லுமோ என்ற பயம். இன்னும் அதன் பிடியில் நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். தெளிவுக்காக அது விட்டுச் செல்லும் இடம். மௌனம் அதன் சொந்த பல்லவியில் பேசுவதால். காதல், இழப்பு, மகிழ்ச்சி, வலி. அது இதயத்தை எடை போட்டாலும். இது உடைந்த துண்டுகளை பிணைக்கிறது. ஏக்கத்தின் சிம்பொனி. மரங்கள் வழியாக காற்று மெதுவாக ஒலிக்கிறது. அலைந்து திரியும் தென்றலில் எழும் இன்னிசை. அன்றைய விடையுடன் வானம் சிவக்கிறது. ஏக்கம், மென்மையான மற்றும் உண்மையின் சிம்பொனி. ஒவ்வொரு குறிப்பும் தொலைதூர கனவுகளின் கிசுகிசு. குறுக்கு மற்றும் முடிவில்லா நீரோடைகள். நட்சத்திரங்கள் வெளிப்படுகின்றன. சிதறிய பாடகர் குழு. காதல், தீராத ஆசையின் பாடல். சந்திரன், ஒரு மேஸ்ட்ரோ, அவள் கையை தூக்குகிறார். மணலை முத்தமிடும் அலைகளை நடத்துதல். அவளுடைய வெள்ளிப்பார்வை, ஒரு துக்கமான பிரகாசம். நாம் அறிய விரும்பும் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது. இந்த சிம்பொனி ஒவ்வொரு ஆன்மாவிலும் விளையாடுகிறது. ஏங்கும் பரந்த, நிரப்பப்படாத பாத்திரம். இன்னும் வலியில் ஒரு அழகு செழிக்கிறது. ஏக்கம் நம் கனவுகளை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. எது உங்களுடன் அதிகமாக எதிரொலிக்கிறது, அல்லது ஏதேனும் ஒரு கவிதையை நீங்கள் மாற்ற விரும்புகிறீர்களா என்பதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். மறந்த பாடலின் துண்டுகள். சொல்லப்படாத வருடங்களின் தூசிக்கு அடியில். பொய் மெல்லிசைகள் ஒருமுறை தங்கத்தில் சுழன்றன. ஒரு உடைந்த வீணை, அதன் சரங்கள் அவிழ்க்கப்பட்டது. யாரும் பாடாத ஒரு பாடல் எதிரொலிக்கிறது. குறிப்புகள் இலையுதிர் காற்றில் மங்கலாகின்றன. நினைவுக்கும் விரக்திக்கும் இடையில் சிக்கிக்கொண்டது. மகிழ்ச்சியின் கிசுகிசு, வலியின் மினுமினுப்பு. மீண்டும் குரல் தேடும் ஒரு டியூன். உலகம் திரும்பியது, வீரர்கள் போய்விட்டார்கள். இன்னும் நிழல்கள் தங்கள் மாய பாடலை முனகுகின்றன. இங்கே ஒரு துண்டு, ஒரு நான் தெய்வீக. இன்னும் சீரமைக்கும் கடந்த காலத்தின் குறிப்புகள். ஆன்மா நினைவு கூர்ந்தால் ஒரு பாடல் தொலைந்து போகுமா? அதன் எதிரொலிகள் வெற்று அரங்குகளில் நடனமாடுகின்றன. மெல்லிசை மறைந்தாலும் அதன் ஆவி அப்படியே இருக்கிறது. மௌனத்தில், காதலில், கரைகளில் பதிந்தது. உடைந்த வானத்திற்கு ஒரு ஹைக்கூ. மேகங்கள் உடைந்து விழும். ஒளியின் துகள்கள் வெற்றிடத்தின் வழியாக துளைக்கின்றன. நம்பிக்கை விடியலை மீண்டும் உருவாக்குகிறது. சிதறிய வானம் அழுகிறது. வெள்ளி நூல்கள் புதிதாக விடியலை தைக்கின்றன. இரவு ஒளியை அளிக்கிறது. கருஞ்சிவப்பு மேகங்கள் அவிழ்கின்றன. துண்டுகள் சிதறுகின்றன. நட்சத்திரங்கள் இன்னும் எரிகின்றன. இரவு அதன் சொந்த காயங்களை சரிசெய்கிறது. நெருப்பு பனிக்கட்டியை சந்திக்கும் போது எனது சிறுவயது வீதிகளின் எதிரொலிகள். சிதறிய கடிகாரத்தின் புலம்பல். இன்னும் உலகம் திரும்புகிறது, நதியின் கண்கள் வழியாக. எனக்கு கால்கள் இல்லை, இன்னும் நான் வெகு தூரம் பயணிக்கிறேன். மலைகள், பள்ளத்தாக்குகள், நட்சத்திரங்களுக்கு கீழே. என் குரல் மென்மையானது, முணுமுணுத்த தொனி. ஆனாலும் நான் பூமியை வடிவமைக்கிறேன், கல்லை செதுக்குகிறேன். பழங்கால மரங்களின் வேர்களை கண்டேன். மற்றும் தென்றலின் கிசுகிசுக்களை உணர்ந்தேன். நான் என் ஓட்டத்திற்குள் வாழ்க்கையை தொட்டிலிடுகிறேன். இன்னும் நீங்கள் எரியும் அனைத்து எடையையும் தாங்குங்கள். உருகும் பனி முதல் கடலின் அழைப்பு வரை. நான் எழுகிறேன், நான் விழுகிறேன், எல்லாவற்றையும் தொட்டிலில் அடைக்கிறேன். என் மூலம் உலகம் அதன் முகத்தை பிரதிபலிக்கிறது. ஒரு விரைந்த தருணம், பாயும் கருணை. எனக்கு ஓய்வு தெரியாது, ஆனால் நான் சுதந்திரமாக இருக்கிறேன். நித்தியத்திற்கு ஒரு நிலையான பாடல். என் கண்களால் உலகம் தெளிவாக உள்ளது. தூரத்திலும் அருகிலும் காலத்தால் அழியாத கதை. புயல் கடுமையாக அலறுகிறது, வானம் கருமையாகிறது. மரங்கள் தாழ்வாக வளைகின்றன, வானம் பிளக்கிறது. இன்னும் குழப்பத்தில், நேரம் கொடுக்காது. உலகம் இயங்குகிறது, அதன் விதி மூடப்பட்டுள்ளது.
சூரியன் பின்வாங்குகிறது, நிழல்கள் எழுகின்றன. நெருப்பு மற்றும் வானத்தின் விரைவான நடனம். ஆனால் இருள் கூறுவது போல். நட்சத்திரங்கள் வெளிப்படுகின்றன, அவற்றின் ஒளி நிலைத்திருக்கிறது. மகிழ்ச்சி மற்றும் துக்கம் மூலம், இழப்பு மற்றும் ஆதாயம் மூலம். குணப்படுத்தும் காதல் மற்றும் மழை போன்ற கண்ணீர் மூலம். ரிதம் அடிக்கிறது, சுழற்சி கற்றுக்கொள்கிறது. இன்னும், உலகம் என்றென்றும் மாறுகிறது. ஒருமுறை நான் வாழ்க்கையின் தாளத்திற்குச் சென்றேன். மகிழ்ச்சி மற்றும் சண்டையின் தருணங்களை எண்ணுதல். என் கைகள் வட்டங்களை துடைத்தன, ஒருபோதும் தாமதிக்கவில்லை. நேரத்தின் இடைவிடாத நடையை குறிக்கும். ஆனால் இப்போது நான் உடைந்த நிலையில் கிடக்கிறேன். என் முகம் வெடித்தது, என் கியர் நிறைவேறவில்லை. நிலையான ஓசைகளின் எதிரொலி இல்லை. நேரத்தை குறிக்க இனி துடிப்பு இல்லை. காதலர்கள் சந்திப்பதையும் பிரிவதையும் பார்த்தேன். தனிமையான இதயத்தின் மௌனத்தை உணர்ந்தேன். இப்போது நான் அமைதியாக இருக்கிறேன், என் நோக்கத்தை இழந்துவிட்டேன். காலத்தின் நித்திய செலவுக்கு சாட்சி. ஆனாலும் என் துணுக்குகளில் ஒரு உண்மை இருக்கிறது. இந்த உடைந்த சங்கிலிகளுக்கு அப்பால் காலம் பாய்கிறது. கடிகாரங்கள் உடைந்து போகலாம், ஆனால் நேரம் நிற்காது. இரக்கமற்ற அமைதியுடன் அது அணிவகுத்துச் செல்கிறது. நடைபாதை பழைய நினைவுகளுடன் ஒலிக்கிறது. சிரிப்பு தங்க நூல்கள் போல சுழன்றது. கோடை வெப்பத்தில் சிறிய அடிச்சுவடுகள். என் சிறுவயது தெருவில் இன்னும் எதிரொலி. நான் ஏறிய மரங்கள், அவற்றின் கிளைகள் தேய்ந்தன. நட்பு முதலில் பிறந்த இடம். வெப்பமடையும் கல்லில் மழையின் வாசனை. நான் அறிந்த ஒரே இடம். இப்போது இந்த தெருக்கள் விசித்திரமாக, இடம்பெயர்ந்ததாக உணர்கிறது. வருடங்கள் ஒவ்வொரு இடத்தையும் மாற்றிவிட்டன. இன்னும் என் மனதின் ஓரங்களில். இந்த எதிரொலிகள் மென்மையான மற்றும் கனிவான அழைப்பு. நான் எங்கு சென்றாலும் அவற்றை எடுத்துச் செல்கிறேன். என் ஆன்மாவை வடிவமைத்த கடந்த காலத்தின் வேர்கள். என் சிறுவயது தெருக்கள் பார்வையில் இருந்து மறைந்து போகலாம். ஆனால் அவர்களின் எதிரொலிகள் இரவில் நீடிக்கின்றன. கடுமையான அரவணைப்புடன் நெருப்பு முழங்குகிறது. ஒரு புயல் காட்டு, இடைவிடாத துரத்தல். பனி அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் நிற்கிறது. பண்டைய மற்றும் தைரியமான இரகசியங்களை காப்பவர். அவர்கள் அமைதியாக சந்திக்கிறார்கள், ஒரு விரைவான போர். அவர்களின் மையத்தில் எதிர் சக்திகள். நெருப்பு சினுங்குகிறது, அதன் பேரார்வம் அடக்க முடியாதது. பனி எதிர்க்கிறது, அதன் அமைதி மீட்டெடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் மோதிக்கொள்ளும்போது, ஒரு உண்மை வெளிப்படுகிறது. ஒவ்வொன்றும் மற்றொன்று முழுமையாக இருக்க வேண்டும். நீராவியில் புதிய உலகங்கள் எழுகின்றன. நெருப்பு பனியை சந்திக்கும் போது ஒரு சமரசம். குழப்பம் இருக்கும் இடத்தில் படைப்பு மலர்கிறது மற்றும் அவர்களின் விடைபெறுவதில் அழகு பிரகாசிக்கிறது. சந்திர வெயிலுக்கு அடியில் vs தி நைட் சைலண்ட் சிம்பொனி இருட்டில் எதிரொலிகளை துரத்துகிறது vs சந்திரனின் கண்காணிப்பு கண்ணின் தி நைட் சைலண்ட் சிம்பொனி. நிலவின் தளராத பார்வைக்கு அடியில், உலகம் அதன் அமைதியான கட்டத்தில் உள்ளது. வயல்வெளிகள் வெள்ளி பளபளப்புடன் மின்னும். ஒரு சாம்ராஜ்யம் மாற்றப்பட்டது, அமைதியானது, காணப்படாதது. ஆறுகள் தங்கள் பாதையை செதுக்குவதை அது பார்க்கிறது. விரைவான மகிழ்ச்சியையும் கோபத்தின் கோபத்தையும் காண்கிறார். இருள் மறைப்பதை அதன் ஒளி வெளிப்படுத்துகிறது. நாம் காக்கும் கனவுகள், ஆற்றும் காயங்கள். மாறிவரும் அலைகள் மற்றும் கிசுகிசுப்பான பிரார்த்தனை மூலம். சந்திரன் எப்போதும் உறுதியானவர். மென்மையான மற்றும் பிரம்மாண்டமான அதன் கண்காணிப்பு கண், மென்மையான கையால் இரவை வழிநடத்துகிறது. நிழலான காடுகளின் வழியாகவும் முடிவில்லாத இரவுகளிலும். நான் எதிரொலிகளை பார்வைக்கு வெளியே துரத்துகிறேன். ஒவ்வொரு கிசுகிசுவும் மங்கி, என்னை அருகில் இழுக்கிறது. நான் மட்டும் கேட்கக்கூடிய ஒரு மாய பாடல். நட்சத்திரங்கள் சாட்சி கூறுகின்றன, காற்று நம்புகிறது. எதிரொலிகள் மறையும் பாதைகளை நான் பின்பற்றும்போது. ஒரு சிரிப்பு, ஒரு அழுகை, ஒரு விரைவான ஓசை. இன்னும் வரவிருக்கும் தருணங்களின் துண்டுகள். ஆனால் இருள் குறையத் தொடங்கியதும். எதிரொலிகள் மாறுகின்றன, அவற்றின் தொனிகள் இருக்கும். ஒரு உண்மை வெளிப்படுகிறது, ஆழமாகவும் அப்பட்டமாகவும். முடிவில்லாத இருளில் நம்மை காண்கிறோம். இரவு அதன் முடக்கப்பட்ட ஸ்கோரை வெளிப்படுத்துகிறது.
பணக்கார மற்றும் தூய்மையான ஒரு சிம்பொனி. காற்று சரங்களை இசைக்கிறது, நீரோடை நேரத்தை வைத்திருக்கும், நட்சத்திரங்கள் தாள ரைமில் சீரமைக்கும்போது கிரிக்கெட்டுகள் ஒரு நிலையான துடிப்பை ஒலிக்கின்றன. மரங்கள் மென்மையாக ஆடுகின்றன, அவற்றின் நடனம் முடிந்தது. ஒவ்வொரு ஒலியும் ஒரு குறிப்பு, ஒவ்வொரு தென்றலும் ஒரு நான். வானங்கள் வழங்கும் ஒரு மௌன பாடல். இந்த இசைக்குள் இதயங்கள் ஓய்வெடுக்க முடியும். மன அழுத்தத்தில் உள்ளவர்களை அமைதிப்படுத்தும் மெல்லிசை. ஏனெனில் இரவு கடினமானதாக உணர்ந்தாலும் அதன் அமைதியான சிம்பொனி நம்மை நெருங்குகிறது. சந்திரனின் மென்மையான வெள்ளி முக்காடுக்கு அடியில் இரவு அதன் அமைதியான கதையை விரிக்கிறது. நிலத்திலும் கடலிலும் அதன் ஒளி அருவிகள். அழகை வெளிப்படுத்துதல் என்று பொருள். மரங்கள் அசையாமல் நிற்கின்றன, அவற்றின் நிழல்கள் ஆழமாக. உலகம் மென்மையான தூக்கத்திற்கு அடிபணியும் போது ஆறுகள் ஒளிர்கின்றன, மலைகள் ஒளிர்கின்றன. நிலவொளியின் மென்மையான ஓட்டத்தில் குளித்தது. இந்த திரைக்குள் நாம் கனவு காண சுதந்திரமாக இருக்கிறோம். அதன் அமைதியான நீரோடையில் மிதக்க. ஏனென்றால் அதன் பிரகாசத்தில் இதயம் மேலோங்குகிறது. சந்திரனின் நித்திய திரைகளுக்கு கீழே சந்திரன், மேலே ஒரு காவலாளி. அமைதியான அன்பில் பூமியை குளிப்பாட்டுகிறது. அதன் வெள்ளி பார்வை, மென்மையான மற்றும் குளிர் இரண்டும், வாழ்க்கையின் கதைகள் வெளிப்படுவதை பார்க்கிறது. அது அலைந்து திரிபவனை பார்க்கிறது, சிந்தனையில் தொலைந்து. சண்டைகள் நடந்தன, ஒரு காலத்தில் அமைதி தேடியது. இது கடல்களை காக்கிறது, அது காற்றை அமைதிப்படுத்துகிறது. காலத்தால் அழியாத விதிகளை காப்பவர். அதன் கண்ணின் கீழ் நிழல்கள் விளையாடுகின்றன. கனவுகள் விழித்து, அச்சங்கள் அழியும் போது சந்திரன் அமைதியாகவும் வெட்கமாகவும் நிற்கிறது. நள்ளிரவு வானத்தில் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கும். இரவு கிசுகிசுப்பான தொனிகளுடன் அழைக்கிறது. காடுகளின் வழியாக ஆழமான மற்றும் நிழல் கற்கள். அதன் எதிரொலிகள் நீடிக்கின்றன, மென்மையாகவும் நெருக்கமாகவும். மனதை கவரும் பாடல். நாங்கள் ஒலிகளை துரத்துகிறோம், மழுப்பலான மயக்கம். நட்சத்திர வழிகள் மூலம் இருளில் கரை உள்ளது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் எதிரொலிகள் ஓடிவிடும். மர்மம் கொண்ட புத்திசாலித்தனமான விளையாட்டு. ஆனால் துரத்தலில் ஒரு உண்மை வெளிப்படுகிறது. இதயம் வைத்திருப்பதை எதிரொலிகள் பிரதிபலிக்கின்றன. ஏனென்றால் அமைதி ஆட்சி செய்யும் இருளில். அதன் பல்லவிகள் மூலம் நாம் நம்மை காண்கிறோம். இரவு ஒரு அமைதியான பாடலை உருவாக்குகிறது. நாம் சேர்ந்த ஒரு மெல்லிசை. கிரிக்கெட்டுகள் சினுங்குகின்றன, காற்று குறைவாக ஒலிக்கிறது. அது பாய்வதற்கு நட்சத்திரங்கள் சீரமைக்கின்றன. ஒவ்வொரு ஒலி ஒரு குறிப்பு, ஒவ்வொரு தென்றல் ஒரு நான். வார்த்தைகளால் தாங்க முடியாத இணக்கம். சலசலக்கும் இலைகள், தொலைதூர நீரோடைகள். நிலவொளி கனவுகளில் ஒன்றாக கலக்கவும். இந்த சிம்பொனி மயக்கமாக இருந்தாலும், அமைதியாக இருந்தாலும், ஆன்மாவுடன் பேசுகிறது மற்றும் சித்தத்தை வளைக்கிறது. உலகம் அறிந்த ஒரு தாலாட்டு. ஒரு மௌனமான டியூன், இன்னும் அனைத்தும் அதன் சொந்தம். சந்திர ஒளியின் திரைக்கு அடியில் உலகம் மாறுகிறது, அமைதியானது மற்றும் பிரகாசமானது. நிழல்கள் விரிகின்றன, நட்சத்திரங்கள் பறக்கின்றன. மேலும் இரவில் அமைதி ஆழமாகிறது. சந்திரனின் அரவணைப்பு அமைதியாகவும் வலுவாகவும் இருக்கிறது. இரவு முழுவதும் சோர்வடைந்தவர்களை வழிநடத்துகிறது. அது பரந்த ஆறுகளில் ஒளி வீசுகிறது மற்றும் மென்மையான பெருமையுடன் அலைகளை வைத்திருக்கிறது. இந்த திரையின் கீழ் அனைத்து இதயங்களும் அமைதியை காண்கின்றன. ஒரு விரைவான இடைநிறுத்தம், ஒரு இனிமையான வெளியீடு. என்ன நாள் மறைக்கிறது என்பதை சந்திரன் வெளிப்படுத்துகிறது. கனவுகள் மற்றும் அமைதியான முறையீடுகளின் உலகம். நிலவொளியின் கீழ் எதிரொலிகள் vs காடுகளின் கிசுகிசுக்கள் முடிவு. காடு ஒரு மென்மையான பல்லவியை சுவாசிக்கிறது. நிழல்கள் நடனமாடும் இடத்தில் காற்றும் இருக்கும். பழங்கால மரங்கள் வழியாக அதன் கிசுகிசுக்கள் எழுகின்றன. இவர்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாத மொழி. என் கால்களுக்கு கீழே பாசி இன்னும் இருக்கிறது. இன்னும் நேரம் மற்றும் கனவுகளை நிரப்ப பேசுகிறது. ஒவ்வொரு சலசலப்பிலும் மென்மையாகவும் தெளிவாகவும்.
நாம் விரும்புவதை காடு பகிர்ந்து கொள்கிறது. ஒவ்வொரு இலைக்கும் ஒரு சொல், ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு வரி. பட்டையிலும் கொடியிலும் பொறிக்கப்பட்ட கதை. மௌனத்தில் ரகசியங்கள் இடம் பிடிக்கும். காட்டின் அருளில் மெதுவாக கிசுகிசுத்தது. நிலவின் அமைதியான பார்வைக்கு அடியில் எதிரொலிகள் வெள்ளி நிற மூடுபனியில் கிளறுகின்றன. நள்ளிரவின் மூச்சில் அவை எழுந்து விழுகின்றன. வாழ்க்கை மற்றும் மரணத்தின் விரைவான துடிப்பு. நட்சத்திரங்கள் தாள ஒலியில் குறைவாக முனகுகின்றன. மௌனம் உலகை சுற்றி கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு எதிரொலியும் சொல்லப்படாத கதைகளை கொண்டு செல்கிறது. கனவுகள் மற்றும் கிசுகிசுக்கள், இளைஞர்கள் மற்றும் வயதானவர்கள். நிலவொளி உலகை பிரகாசத்தில் குளிப்பாட்டுகிறது, நமக்கு தெரிந்ததை எதிரொலிக்கிறது. அமைதியில் காலம் அசையாமல் நிற்கிறது, எதிரொலிகள் நீடித்து மென்மையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். இவற்றில் எது உங்கள் மனதில் இருக்கும் முடிவை எதிரொலிக்கிறது, அல்லது இரண்டின் அம்சங்களையும் இணைக்க விரும்புகிறீர்களா? காடு காணாத மூச்சுடன் முணுமுணுக்கிறது. பசுமையான, பரந்து விரிந்த வாழும் கோவில். அதன் கிசுகிசுக்கள் அந்தியின் காற்றில் பறக்கின்றன. பழங்கால மரங்களால் இயற்றப்பட்ட பாடல். ஃபெர்ன் மற்றும் வேர் மூலம் அதன் ரகசியங்கள் ஊர்ந்து செல்கின்றன. ஆழமான நிழல்களில் ஆவிகள் தூங்கும் இடத்தில் சலசலக்கும் ஒவ்வொரு இலையும், ஒவ்வொரு அமைதியான முனகலும் காடுகளுக்கு தெரிந்த வாழ்க்கை கதைகளைச் சொல்கிறது. இது காதல், இழப்பு, நேரம் பற்றி பேசுகிறது. எந்த பாசுரத்தையும் விட பழைய தாளங்களில். நான் நடக்கையில் நான் புரிந்து கொள்கிறேன். காடு நிலத்தின் ஆன்மாவை வைத்திருக்கிறது. சந்திரனின் மென்மையான வெள்ளி குவிமாடத்தின் அடியில். வீட்டில் இருந்து வெகு தொலைவில் இரவு விழிக்கிறது. அதன் எதிரொலிகள் வேல் மற்றும் ஸ்ட்ரீம் வழியாக அழைக்கின்றன. ஒரு கனவில் இருந்து ஒரு மெல்லிசை. மலைகள் அமைதியான கருணையுடன் பதிலளிக்கின்றன. நட்சத்திர வெளிச்சத்தில் அவர்களின் குரல்கள் தொலைந்தன. ஆறுகள் மின்னுகின்றன, புல்வெளிகள் ஒளிர்கின்றன. ஒளியை பிரதிபலிக்கும் வானங்கள் அருளுகின்றன. இந்த எதிரொலிகள் அருகிலும் தொலைவிலும் நகர்கின்றன. கிசுகிசுக்கப்பட்ட காற்று மற்றும் விழும் நட்சத்திரங்கள் மூலம். நிலவின் அடியில் அவர்கள் மென்மையாக பாடுகிறார்கள். வாழ்க்கை ஒரு பாடல், ஒரு காலமற்ற மோதிரம். பச்சை நிறத்தின் இதயத்தில் நிழல்கள் வசிக்கின்றன. காடு அதன் பண்டைய மந்திரத்தை நெசவு செய்கிறது. ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பக்கம், ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு வரி. வேர்கள் மற்றும் பைன்களில் பொறிக்கப்பட்ட கதைகள். காற்று தாழ்வாக ஒலிக்கிறது, ஒரு துக்கமான வேண்டுகோள். கடலை முத்தமிடும் விதானங்கள் மூலம். பாசி, ஒரு கம்பளம், மென்மையான மற்றும் ஆழமான. காடுகளில் வைத்திருக்க வேண்டிய தொட்டில் ரகசியங்கள். விடியலின் முதல் ஒளி முதல் அந்தியின் வீழ்ச்சி வரை. கிசுகிசுக்கள் இயற்கையின் அழைப்புக்கு பதிலளிக்கின்றன. ஒரு காலமற்ற பாடல், அமைதியான மற்றும் ஞானம். எல்லையற்ற வானத்தின் கீழ் உயிருடன். சந்திரனின் பிரகாசமான பார்வைக்கு கீழே. உலகம் வெள்ளி மூட்டத்தில் கரைகிறது. ஒவ்வொரு நிழலும் நீண்டு, ஒவ்வொரு ஒலியும் சுத்திகரிக்கப்பட்டது. இதயத்திலிருந்து மனதிற்கு எதிரொலி. ஆறுகள் பிரகாசிக்கின்றன, புல்வெளிகள் பெருமூச்சு விடுகின்றன. ஒரு கிசுகிசுப்பான வாக்குறுதி வானத்தை நிரப்புகிறது. நட்சத்திரங்கள் மெழுகுவர்த்திகளைப் போல மென்மையாக ஒளிரும். அவர்கள் ஒருபோதும் காட்டாத பாதுகாப்பு கனவுகள். சந்திரன் கட்டளையிடுகிறது, ஆனால் அமைதியை அளிக்கிறது. துக்கங்கள் நீங்கும் அமைதியான இரவு. அதன் எதிரொலிகள் நீடித்து அமைதியாகவும் பிரகாசமாகவும். இரவில் நித்தியமான பாடல்.